ரெண்டு ஈரெண்டு நாலு முயிரெண்டு ஆறு நாலு ரெண்டு எட்டு ஐரெண்டு 10 ஆறு ரெண்டு 12 ஏழு ரெண்டு 14 எட்டு ரெண்டு 16 ஒம்பது ரெண்டு 18 பத்து ரெண்டு 20 ஒரு மூணு மூணு ஈர் மூணு ஆறு மூணு 9 நாலு மூணு 12 ஐந்து மூணு 15 ஆறு மூணு 18 ஏழு மூணு 21 எட்டு மூணு 24 ஒம்பது மூணு 27 பத்து மூணு 30 ஒரு நாள் 4 ஈர் 4 8 முயினாங் 12 நாங்க 16 ஐந்து 20 ஆறு 24 ஏழு 28 எட்டு 32 ஒம்பது 36 பத்து 40 ஒரு 5 5 ஈர் 5 10 மூணு 5 15 அஞ்சு 20 ஐந்து 25 ஆறு 30 ஏழு 35 எட்டு 40 ஒம்பது 55 50 ஒரு ஆறு ஆறு ஈர் 12 மூணு 18 நாலு 24 ஐந்து 30 ஆறு 36 ஏழு 42 எட்டு 48 ஒம்பது 54 பத்து 60 ஒரு 7 ஈர் 14 மூணு 21 நாலு 28 ஐந்து 35 ஆறு 42 ஏழு 49 எட்டு 56 ஒம்பது 63 பத்து 70 ஒரு 8 ஈர் 16 மூணு 24 நாலு 32 ஐந்து 40 ஆறு 48 ஏழு 56 எட்டு 64 ஒம்பது 72 பத்து 80 ஒரு 9 ஈர் 18 மூணு 27 நாலு 36 ஐந்து 45 ஆறு 54 ஏழு 63 எட்டு 72 ஒம்பது 81 பத்து 90 ஒரு 10 ஈர் 10 20 மூணு 30 நாலு 40 ஐந்து 50 ஆறு 60 ஏழு 70 எட்டு 80 ஒம்பது 90 பத்து 100